எங்க அப்பாவால எங்க அம்மாவால வாங்க முடியாத டிகிரியை எங்க அப்பா கூலி வேலைலாம் கூட பார்த்து எங்களை வந்து படிக்க வச்சாரு. என்னை படிக்க வச்ச எங்க அம்மா அப்பாவுக்கு நன்றி. ஏன் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படிச்ச ஃபேமிலியிலேருந்து இல்லை வந்து டிகிரி எடுத்த ஃபேமிலியிலேருந்து திருப்பி திருப்பி படிக்கிறது ஈஸிங்க. ஆனால் முதல் தடவை படிக்க வைக்கிறதுன்றது, டிகிரி எடுக்க வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். முதல் காரு, முதல் பைக்கு, முதல் வீடு. என்ன மாதிரி பசங்க தான் நிறைய மெஜாரிட்டி. அவங்களுக்கு மட்டும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், தம்பி முதல் ஸ்டெப்பு தான் கஷ்டம், மற்றதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கு. எப்படின்னா விட்டுறாதீங்க, பிடிச்சி வந்துருங்க, நம்ம வரணும்.